பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையினாலும் திருவருட்பிரகாச வள்ளற்பெருமானரின் ஆசியினாலும் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அருட்பெருஞ்சோதி தயவு இல்லம் திண்டுக்கல் பொன்னகரத்திலே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்பொழுது முதல் மாடி வரை சென்றுள்ளது. அன்பர்கள் அதைத்தான் இந்த வீடியோ கிளிப்பிங்கில் காண்கின்றீர்கள். இதற்கு அடுத்ததாக மரச்சாமான்கள் செய்தும் வேலையும் தற்பொழுது முடிவடைந்து மரச்சாமான்கள் எல்லாம் செய்து வரப்பெற்று விட்டன. மேலே டாப் போர்ஷனில் சிமெண்ட்டு போடப்பட்டு தளம் நிரப்பப்பட்டு விட்டது. இனி அடுத்து பூச்சு வேலைகளுக்கு ஒரு நல்ல நிதி தேவைப்படுகின்றது. அன்பர்கள் இதுவரை உதவி செய்தது பெரிய காரியம்தான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் ஆசி கிடைக்கும். இன்னும் சற்று பணிகள் குறையாக இருப்பதால் பூச்சு வேலைகள், மின்சார வேலைகள் மற்றும் மேல் மாடியிலே சிறப்பாக அந்த முன் கோபுரம் வடலூரில் இருப்பதை போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கு நிதி ஆதாரம் தேவைப்படுகின்றது. அன்பர்கள் இதுவரை அளித்த நிதியைப் போல இன்னும் ஒரு வகையிலே இந்த நிதி ஆதாரம் அளித்து இந்த பணியினை நிறைவு செய்ய வேண்டப்படுகின்றது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.